combined heat detectors in both fixed temperature and rate of rise heat detectors. So combined detector and linear heat detector and optical heat detectors. ஸோ ஒரு 5 விதமான ஹீட் டிடெக்டர்ஸ் வந்து மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ இல்லை ஜென்ரலாக ரொம்ப அதிகமாக வந்து பீப்புள் வந்து ரொம்ப பேசுகிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த ஃபிக்ஸ்டு டெம்பரேச்சர் ஹீட் டிடெக்டர், ரேட் ஆஃப் ரைஸ் ஹீட் டிடெக்டர், அப்படி இல்லைனா இந்த கம்பைன் ஹீட் டிடெக்டர் சொன்ன அந்த மொதல் 3 தான் ரொம்ப அதிகமாக வந்து நம்ம அதிகமான இடத்துல அதிகமான அப்ளிகேஷனில் இதுதான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ இதில் ஃபிக்ஸ்டு டைப் ஹீட் டிடெக்டருக்கும் ரேட் ஆஃப் ரைஸ் ஹீட் டிடெக்டருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? ஒரு சிம்பிளாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு டிடெக்டர் இருக்குது. அந்த டிடெக்டரில் நீங்கள் பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸ்டு டெம்பரேச்சர் ஹீட் டிடெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதில் மென்ஷன் ஆகிருக்கும். சம் டெம்பரேச்சர் கொடுத்துருப்பாங்க, ஒரு 57 டிகிரி செல்சியஸ் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன ஆகும்னா அந்த ஹீட் டிடெக்டர் எங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்களோ அங்கே டெம்பரேச்சர் அப்படியே ரைஸ் ஆகி 57 டிகிரி செல்சியஸ் ப்ரீச் ஆகும்போது, அதாவது த்ரெஷோல்ட் லிமிட்டு, அந்த லிமிட்டை அந்த ப்ரீ